கொடியாடாக தான் கேட்டிங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாருமே கண்ணா அப்படின்னா கொடியாடு தான் கேட்குறீங்க. நம்ம ரிகல்யா குட் ஃபார்மில் இன்றைக்கி என்ன கொண்டாந்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காகவே தரமாக இன்றைக்கி ஒரு 11 குட்டி கொண்டாந்துருக்கோங்க. இந்த 11 குட்டியில் 2 குட்டி கிடா குட்டி, மிச்சம் 9 குட்டி பொட்டை குட்டி தான். இந்த 9 பொட்டை குட்டியிலையுமே 3 குட்டி வந்து செனை இருக்கும். ஒரு 2 மாதம் 3 மாதம் செனை இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா 7 to 8 மாதத்து குட்டி. உயிரடைக்கு ஒரு 15லேருந்து 18 கிலோ தாராளமாக இருக்குங்க. 11 குட்டியும் ஒரே வீட்டில் கிடந்த குட்டி தான். பசுந்தீவனமும் சரி அடர்தீவனமும் சரி நல்லா சூப்பராக சாப்பிடக்கூடிய குட்டிகள். 11 குட்டியும் அப்படியே எடுத்திங்கன்னா புதுசாக ஒரு பண்ணையே வச்சிடலாங்க. கொடியாட்டு பண்ண புதுசாகவே வச்சிடலாம். சூப்பரான குட்டிகளுங்க, எல்லாமே தெளிவான குட்டி தான். ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஜோடி வெறும் 16,000 ரூபா தான். ஒரு குட்டியோட ரேட்டு 8,000 ரூபா தான் சொல்லுது. அதுவும் ஃபிக்ஸட் இல்லை, மொத்தமாக எடுக்கவங்களுக்கு கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். யோசிக்காமல் உடனே கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி உண்டுங்க. நம்ம ஐடியா மறக்காமல் எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். ஆடு வாங்கன்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.